வணக்கம் சாமி. இப்போ இறைதரிசனம் பற்றி விளக்கமாக சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாமி. இப்போ இறைதரிசனத்துக்கு முன்னாடி இருந்த உங்கள் வாழ்க்கையை பற்றியும் இப்போ இறைதரிசனத்துக்கு பின்னாடி இருக்க வாழ்க்கை முறையும் பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் சாமி. நல்லது பாசு. இறை தரிசனம் என்பது ஒட்டுமொத்த வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். பொதுவாக இறைவனை தரிசித்தேன் என்பதே ஒரு ஆபத்தான வெளிப்பாடு. பல மதங்களில் அது தவறானதாக அது கருதப்படுகிறது. இறைவனை கண்டேன் என்றவர்கள் உயிரோடு விட்டது கிடையாது. அந்த அடிப்படையில் இந்து தர்மத்திலே இறைவனை கண்டோம் என்று சொல்வது அது ஒரு மதிப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. பொதுவாக இந்த இறைவனை தரிசித்ததற்கு பிறகு வாழ்க்கையில் என்ன மாற்றங்கள் நிகழ்ந்தது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இறைவனை பார்ப்பது முக்கியம் அல்ல, பார்த்ததுக்கு பிறகு என்ன நடக்கிறது அப்படிங்கிறது அதை விட ரொம்ப முக்கியம். அந்த அடிப்படையில் பார்த்தா அதுக்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் இறை தரிசனத்தில் உணர்த்தப்பட்ட ஒரு உண்மை, ஒவ்வொரு மனிதனும் அவர்களுடைய இன்பமாக வாழ்வதற்கு அவர்கள் தேர்வு செய்கிற விதம் ஒரு மாதிரியாக இருக்கும். சில பேர் கஞ்சாவை சாப்பிட்டு விட்டு அந்த கஞ்சா போதையிலேயே இருப்பது தான் வாழ்க்கையில் இன்பம் அப்படின்னு அவங்க தேர்வு பண்ணியிருப்பாங்க. அதுபோல் ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் வந்து நல்லா சாப்பிட வேண்டும், வாய்க்கு ருசியாக சாப்பிடுவது தான் இன்பம் அப்படின்னு. அப்போ இன்பம் என்பதை ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு விதத்திலே தேர்வு செய்து கொள்கிறார்கள். எமக்கு நாம் சின்ன வயதிலிருந்தே எதை இன்பம் அப்படின்னு நான் கருதி இருந்தோம் அப்படின்னா, ஒரு மாபெரும் துன்பத்தை அல்லது மாபெரும் ஒரு துயரத்தை நாமே உண்டாக்கி கொண்டு அந்த துயரத்தை அனுபவிக்கும் போது அதை சகித்து கொண்டு இருப்பதை இன்பம் என்று நாம் கருதுவோம். இப்போ உதாரணமாக 17 வயதிலே உள்ளங்கையில் கட்டி கற்பூரத்தை வைத்து அது சதைகள் வெந்து போகிற அளவுக்கு அதை அந்த ஒரு செயலை உண்டாக்கி அது தருகிற துன்பத்தை சகித்து கொள்ளுதல், இதுதான் வந்து இன்பம். இப்படி வாழ்க்கையில் எண்ணற்ற, அதாவது நாமவே ஒரு சுடுகாட்டில் தங்குவது, அதாவது ஒரு மனிதனுக்கு இயற்கையில் வருகிற துன்பங்கள் என்பது வேறு. ஆனால் நாங்களாகவே துன்பத்தை உண்டாக்கி கொண்டு அந்த துன்பத்தை சகித்து கொள்ளுதல் இன்பம் அப்படி ஒரு இயல்பை நான் வைத்திருந்தோம். அப்போ இறை தரிசனத்தில் நமக்கு உணர்த்தப்பட்டது, இதுபோன்று நீனா துன்பங்களை உருவாக்கி கொண்டு அந்த துன்பங்களை சகித்து கொள்வது இன்பம் அப்படின்னு நினைக்கின்ற இந்த நிலை இன்றோடு மாறட்டும் அப்படிங்கிறது தான் இறை உபதேசம் நமக்கு காட்டிய ஒரு இரண்டாவது போதனை. அதான் சொன்னார், வாழ்க்கையில் நீனாகவே ஒரு துன்பங்கள் உன்னை தேடி வரவில்லை, அல்லது விதி வசப்படியும் துன்பப்பட வேண்டும் என்ற சூழல் இல்லை. ஆனால் நீயாகவே துன்பத்தை உருவாக்கி கொண்டு அந்த துன்பத்தை நீ சகித்து கொண்டு இருப்பதை ஒரு இன்பமாக கருதியது எமக்கு மிகவும் சங்கடத்தை கொடுத்தது அப்படின்னு இறைவன் சொன்னார். அது மட்டுமல்ல, அந்த இறை தரிசனத்திற்கு பிறகு அதுபோல் அந்த செயல்களை எல்லாம் நாம் செய்வதை விட்டுவிட்டோம். 2007க்கு பிறகு தான் நான் இது போகிற செயல்களை எல்லாம் எதையாவது ஒரு துன்பத்தை உருவாக்கி கொண்டு 6 நாட்கள் 44 நாட்கள் தண்ணீரை மட்டுமே குடித்து கொண்டிருப்போம். அதனால் உடம்பெல்லாம் வேதனைப்பட்டு உடம்பு இளைத்து போய் அதனால் அந்த துன்பத்தை சகித்து கொள்வது வாழ்க்கையில் இன்பம்னு நினைப்போம். அப்போ நாம் கடந்த கால வாழ்க்கையை யோசித்து பார்த்தோம்னா, நாம ஒரு துன்பத்தை உருவாக்கி கொண்டு அந்த துன்பத்தை சகித்து கொள்வது தான் இன்பம் அப்படின்னு எப்படி கஞ்சா சாப்பிட்டா அந்த போதையில் இருப்பது இன்பம்னு ஒரு மனிதன் கருதுகிறானோ, அது போன்ற ஒரு தவறான கோட்பாட்டில் இருந்தோம். இந்த தவறான கோட்பாட்டை இறைவன் சுட்டி காட்டி இதுபோல் இனி நடந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொன்னார். அதனால தான் 2007க்கு பிறகு நாம துன்பங்களை உருவாக்கி கொள்வது கிடையாது. அதுக்கு முன்பு எதாவது ஒரு துன்பத்தை நாமே உருவாக்கி கொண்டு 2007க்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை எல்லாமே நாமவே ஏதோ பட்டினி இருக்கிறது, வெறும் தண்ணீரை மட்டுமே உட்கொண்டு இருக்கிறது, வெறும் இளநீரை மட்டுமே உட்கொண்டு இருக்கிறது, உடம்பை கெடுத்துக்கொள்வது, அந்த உடம்பை கெடுத்துக்கொண்டு அதை சகித்து கொள்வது, அது தருகிற வேதனையை சகித்து கொள்வது, இப்படியாக வாழ்ந்து கொண்டிருந்தோம். இதை இறைவன் தான் சுட்டி காட்டும் பொழுது தான் அந்த உண்மை தெரிய வந்தது. ஒன்று. அடுத்தபடியாக இறை தரிசனத்தில்
அதாவது இறை தரிசனம் பெறாத ஒரு உயிர்கள் வந்து ஒரு வள்ளல் பெருமான் ரொம்ப அருமையாக ஒரு பாடலை சொல்லுவார். ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாமல் அடியே நுளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநடஞ்சோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி. ஆபத்தை நீக்கி வளர்க்க வேண்டும், அதுதான் இறை தரிசனம் பெற்றதனுடைய நோக்கமே. இப்போ பல பேர் நான் இறைவனை பார்த்தேன்னு சொல்லலாம். அந்த 2007க்கு பிறகு இறைவன் உனக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அது முன்கூட்டியே உணர்த்தப்படும் அப்படின்னு இறைவன் சொன்னார். சொன்னது போலவே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கார் விபத்து வந்தது. கார் விபத்து வருவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே நாம் சொல்லிவிட்டோம். அதே போல் தான் வந்து பல விபத்துக்கள் நமக்கு ஒரு தடவை இடுப்பு எலும்பு உடைவது போல் வந்தது, அது முன்கூட்டியே உணர்த்தப்பட்டது. இதுபோல் பல ஒரு ஒரு பல சம்பவங்கள் நடந்திருக்கு, 1 2 கிடையாது. அது இறைவன் சொன்னது தான். ஒரு ஆபத்து, ஒரு உயிருக்கு ஆபத்து கண்டம் வருவது போல் இருந்தால் அது முன்கூட்டியே உணர்த்தப்படும். அதுபோல் வந்து நீனாக விரும்பி இந்த உலக வாழ்க்கை போதும் அப்படின்னு நினைக்கிறது வரையும் மரணம் வராது அப்படிங்கிறதான் வந்து இறை தரிசனத்தினுடைய முக்கியமான கோட்பாடு. சில உண்மைகள்லாம் எப்போதுமே இந்த உலகத்தில் வந்து இறைவனை கண்டோம் என்று சொன்ன காலகட்டத்திலே அதுக்கு மதிப்பு கிடையாது. அது சொன்னதற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை முற்று பெற்றதற்கு பிறகு தான் அந்த வார்த்தைக்கு உயிர் வரும். அதுபோல் எமது வாழ்க்கையிலும் இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை. ஆனாலும் வந்து அந்த இறை தரிசனத்தின் போது இறைவன் என்ன வாக்குறுதியை சொன்னாரோ அதே போலவே அதற்கு பிறகும் சம்பவங்கள் 1 2 தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது. அதில் ஒன்று தான் இது. எந்த ஒரு விபத்து நடந்தாலும் அது மாதிரி அடுத்தவங்களுக்கு வந்த விபத்து வரப்போகிறது அப்படிங்கிறதையும் நான் சொன்ன வரலாறுகள்லாம் அதை நான் ஏற்கனவே பல செய்தியாக நாம் அதை சொல்லியிருக்கிறோம். இந்த அடிப்படையில் இறைவன் நமக்கு உணர்த்திய வகையில் அதன் பிறகு தான் உண்மையான வாழ்க்கையில் வந்து நான் இன்பம் என்பதற்கு ஒரு இலக்கணம் என்பதை அந்த இறை தரிசனத்துக்கு பிறகு தான் கண்டுகொண்டோம். இன்பம் என்பது நாம உருவாக்கி கொண்டு அதிலே நிறைவு காண்பது இன்பம் அல்ல. எல்லா மனிதனும் ஒன்றை அவர்களாகவே உருவாக்கி கொண்டு அதை நிறைவுக்காக போராடுவது. ஒரு மாம்பழம் சாப்பிட வேண்டும், சாப்பிட்டாதான் இன்பம் அப்படின்னு இவர்களே மாம்பழத்தை சாப்பிட்டால்தான் இன்பம் என்று உருவாக்க வேண்டும், அதை நோக்கி பயணம் செய்ய வேண்டும், அந்த மாம்பழத்தை சாப்பிடும்போது இன்பம். ஆனால் உண்மையான ஒரு இன்பம் என்பது நாம் உருவாக்காமலே நம்மளை தேடி வருவது. அதான் சச்சித் ஆனந்தம் அப்படின்னு, சச்சிதானந்தம் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அது உண்மையான இன்பம்னா என்ன என்பதை இறை தரிசனத்துக்கு பிறகு தான் நமக்கு அது உணர்த்தப்பட்டது. இது போன்ற சம்பவங்கள்லாம் 1 2 அல்ல, ஏராளமாக. ஆக 2007க்கு பிறகு தான் எமது வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டது. அதற்கு முன்பெல்லாம் ஏதோ ஒரு துன்பத்தை உருவாக்கி கொண்டு அந்த துன்பத்தை தாங்கி கொண்டிருப்பதும் சகித்து கொண்டிருப்பதும் வாழ்க்கை அப்படின்னு தான் முழுக்க நாம் வாழ்ந்திருக்கிறோம். ஒவ்வொரு நாளுமே எதையாவது ஒரு துன்பத்தை நாம உருவாக்கி கொண்டு அதை தாங்கி கொண்டு இதுதான் வாழ்க்கை என்ற பெயரிலே நகர்த்தி கொண்டிருந்த நமது வாழ்க்கையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு தடம் வேறாக ஒரு புதிய ஒரு தடத்தை உருவாக்கி அதிலே பயணம் செய்கின்ற ஒரு மானுட வாழ்க்கையை இறைவன் நமக்கு கொடுத்தார். அந்த அடிப்படையில் அது 2007க்கு பிறகு தான் உண்மையான வாழ்க்கையெல்லாம் என் வாழ்க்கையில் சுகமான வாழ்க்கை என்பது என்ன, சும்மா இருக்கும் சுகம் என்பது என்ன, ஆனந்தம் அப்படிங்கிற வாழ்க்கையை சொல்லுகிறோமே, மகிழ்ச்சின்னா என்ன, ஆனந்தம்னா என்ன என்ற ஒரு வித்தியாசங்கள் தெரிய ஆரம்பித்தது. ஆக இறைவன் சொல்லும் பொழுது முதல்ல வந்து மக்களிடம் பெறுவது மகிழ்ச்சி என்பது அல்ல, அதுபோல் மக்களிடம் இருந்து பெறுவது என்பது அது மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்ல, அது உனக்குள்ளேயே உண்டானது என்று சொன்னார். இரண்டாவதாக
நீயாக ஒரு இன்பத்தை இப்படி இருந்தால் தான் இன்பம் என்பதை, அல்லது நீயாக ஒரு துன்பத்தை உருவாக்கி கொண்டு அந்த துன்பத்தை சகித்து கொண்டு இருப்பது அதை இன்பமாக கருதக்கூடாது. இயல்பாக எது வந்து அமைகிறதோ அதிலே திருப்தி காண வேண்டும், அதுதான் உண்மையான இன்பம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்தபடியாக இது போன்ற உரையாடல்கள்லாம் தொடர்ந்து ஒவ்வொன்றாக நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அது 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 என்னென்னலாம் சொன்னாரோ அதுவெல்லாம் வந்து நமது வாழ்க்கையில் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. அதுபோல் வாழ்க்கை நீதி அப்படிங்கிறது, நாம் எதையோ ஒன்றை படிக்கிறோம், படித்ததன்படி அப்படி தான் நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். அது அல்ல, அது நாம் படிக்கிறோம், பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து வள்ளுவர் சொல்லியிருக்காரு. பொய் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்போ வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே என்பதற்காக நாம் வாய்மையோடு வாழ்வது என்பது வேறு, நமது வாழ்க்கையை வாய்மையாக ஆக்கி கொள்வது என்பது வேறு. அதுதான் முக்கியம். நமது வாழ்க்கை வாய்மையை நோக்கி போக வேண்டும். இப்போ திடீர்னு ஒருத்தர் வந்து தினசரி ஏதோ ஒரு தெரு ஓரத்திலே கடை போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து பொய்யே சொல்லக்கூடாது அப்படின்னா, அவர் ஒரு பொருளை விற்பார், ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு பொருளை விற்றார் அப்படின்னா, அந்த பொருளினுடைய அடக்க விலை எவ்வளோன்னு ஒருத்தர் வந்து கேட்டால், அவர் வந்து சில பொய்களை சொல்லி தான் இது 10 ரூபா தான் அடக்கம், இது 8 ரூபா செலவு வந்துடுது, 2 ரூபா எனக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி தான் அதை விற்க முடியும். அப்போ அவருடைய வாழ்க்கை அது சில பொய்களை பயன்படுத்தினா தான் தப்பிக்க முடியும் அப்படின்னு இருக்கும் பொழுது, அந்த இடத்துல போய் அந்த பொய்யை அவர் சொல்லாமல் இருந்தார்னா அவரால் வாழ முடியாது. அதுபோல் வாழ்வியலில் நாம் ஒரு கோட்பாட்டை திணிக்கும் பொழுது அந்த கோட்பாட்டுக்கு ஏற்ற வகையிலே நமது வாழ்வியல் இருக்க வேண்டுமே தவிர கோட்பாட்டுக்காக நம்ம வாழ்க்கையை திருப்பி கொண்டு வரக்கூடாது. அதுதான் அப்போ பொய்மையும் வாய்மையிடத்து புரைதீர்ந்த, நான் வள்ளுவருக்கே பொய் சொல்லாமல் இருக்க முடியாது என்ற ஒரு சூழலே வருகிறது. அது பொய்மையும் வாய்மையிடத்து புரைதீர்ந்த நன்மை பயக்கும். ஹரிச்சந்திரன் மாதிரி உண்மையே சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னால் ஹரிச்சந்திரன் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் வரத்தான் செய்யும். அதுபோல தான் இறைவன் என்ன சொன்னார்னா, இந்த புத்தகங்களில் சொல்லப்படுகின்ற கருத்துக்களும் நீ இதுவரை படித்தறிந்த படிப்புகளும் இதையெல்லாம் மையப்படுத்தி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அமைந்த வாழ்க்கையில் இது புத்தகத்தில் படித்த படிப்புகள் அது பொருந்தி வருவது மாதிரி இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உண்மையை நமக்கு எடுத்து சொன்னார். இப்படி எண்ணற்ற ஒரு உண்மைகள் நிறைய இருக்கிறது. சிலவற்றையெல்லாம் வந்து சொல்ல முடியாத ஒரு நிலையில் இருக்கிறோம். ஏன்னா சொன்னால் அது எந்த அளவுக்கு அது மக்கள் அதை வேறு மாதிரியாக அது புரிந்துணர்வு கொள்ளப்படும் என்பதனால் பல செய்திகளை எல்லாம் அது நமக்குள்ளே அது நிரூபணமாகி கொண்டு வருகிறது. இது போன்ற செய்திகள்லாம் நிறைய இறை அனுபவத்தில் நடந்தது. அந்த இறை அனுபவம் முடிந்ததற்கு பிறகு என்ன நடந்தது, அதன் பிறகு ஒரு பெரிய நிகழ்வு நடந்தது. இறை அனுபவம் வந்தது, காட்சி முடிந்தது, இறைவனோடு உரையாடினோம். உரையாடியதற்கு பிறகு என்ன நடந்தது என்பதை நாளைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக சொல்ல இருக்கின்றோம். உரையாடலிலே பல சம்பவங்கள் நடந்தது, அதெல்லாம் நான் விரிவாக சொல்ல விரும்பவில்லை. அப்போது பக்தர்களுக்கு சந்தேகங்கள் வரும்போது நேரடி விளக்கமாக கொடுத்துருக்கிறோம். ஓரளவு மேலோட்டமான உண்மைகளை நாம் இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். நாளைய தினம் இந்த இறை தரிசனத்தின் போது ஏற்பட்ட உரையாடலுக்கு அடுத்தபடியாக என்ன நிகழ்வு நடந்தது என்பதை நாளைய தினம் சந்திப்போம். எல்லோருக்கும் நல்ல ஆசிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.